மாண்புமிகு திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நாங்க நவீனப்படுத்திட்டோம்னு சொல்றாங்க. என்னுடைய கேள்வி மட்டும் என்னுடைய ஆதங்கம், ஒரு தமிழனா என்னுடைய ஆதங்கம் என்ன, வெளிநாடுகள்ல இப்படி துல்லியமா 2 நாள் பிறகு 4 மணிலிருந்து 5 மணி வரைக்கும் இந்த பகுதியில் மழை பெய்யும்னு சொல்றாங்க. இங்க ஏன் அது வரமாட்டுது? அந்த தொழில்நுட்பம் இங்க ஏன் வரல? சுதந்திரம் அடைஞ்சு 76 ஆண்டுகள் ஆகுறது இல்ல, ஏன் அந்த தொழில்நுட்பம் இங்க கொண்டு வர்றது? நீங்க புதுசா பில்டிங் கட்டினா, நீங்க டாப்லர் கொண்டு வந்துட்டீங்க, அதெல்லாம் ஏன் வேலை செய்யல? ஏன் உங்களால சொல்ல முடியல? அதுதான் என்னுடைய கேள்வி. கேள்வி மட்டும் என்னுடைய ஆதங்கம். ஏன் நான் சொல்றேன்னா, வரும் காலம் இதை விட மோசமா இருக்கும். இதோட பெரும் வெள்ளம் வரும், பெரும் புயல் வரும், பெரும் சூறாவளி வரும், கடுமையான வறட்சியும் வரும் இடையில. அதனால அதற்கு நம்ம தயார் நிலையில் இருக்கணும். நம்முடைய வானிலை அப் டு டேட்டா இருக்கணும். வானிலை அப் டு டேட். உலகத்தில் உள்ள உலக தரம் வானிலை அறிக்கைகள்